வாங்க போய் போலாம். நான் வீடியோ எடுத்து போறேன். ஏன்டா வச்சு அப்படி சுண்டா டேய்? டேய் சந்தோஷ் அதெல்லாம் வெட்ட மாட்டே நீ போ. சந்தோஷா கத்தி உடுறா அப்படியே. ஏய் வந்துடா. ஏய் கலண்டாடி கோன். நோ நீ ஆனடா. அடி வெட்டா இது உள்ளானது காலேஜ் தள்ளி போறாங்க. ஏய் தூரா ஏய் பெருசா போயிடுறா. அப்படி ஒரு கை மாட்டிச்சு. ஓய் வாடா. மோனிகா கறி மாட்டிச்சு. ஏய் தம்பி ஏய் தூரா. ஏய் உள்ளானது பெருசா ஏய் முதல்ல ஏர்ல பசங்களாம் மீன் மிஷின் பக்கரி அந்த ஏறதெல்லாம் வெட்டின்னு இருக்காங்க. இது இந்த ரெண்டு முள்ளு இருந்தது நாயா டேய் இல்ல வேணுமா விட்டுருவாத அதோ வர தூடி அவன கிட்ட வர ஏய் அந்த மீன் அப்படியே கரைக்கு இருந்ததா துரி மீன் கதினா துரி மீன் இதல வெட்டானே போ போ கடிச்சறதா போ எங்க ஏய் பேசா டாண்டி கேக்குறா இல்ல அண்ணா அதே நண்டு கேக்குறானே ஓ ரெண்டு வீடியோ அப்படியே வரவே மாட்டேன். ஏய் சூர ஃப்ரீ பண்ணு ஏய் ஃபரா வச்சு ஏய் அக்கமரா அக்கா ஏய் தட்ஸ்டாங்க ஏய் கால்டா ஏய் ஏய் அதெல்லாம் அவன பொடி மாலை வெட்றானா கவர்னா பொடி மாலை வெட்றானா ஏய் தாலியோட வசனு பாருங்க தாலியோட முத்தியா அது அஞ்சு எவ்வளவு ஜிலேபி பாருங்க நான் எவ்வளவு ஜிலேபி கட்டி பூசிரா இன்னும் வர கண்ணா வச்சிரா